ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான குட் ஈவினிங். இப்போ பார்த்தீங்கன்னா 16 மாவட்டங்களில் கனமழை பெய்யும். இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பொறுத்திருந்து போங்க. அதாவது மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் அறிவிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, விருதுநகர், மதுரை, கரூர் இந்த மாவட்டங்கள்லாம் குறிப்பாக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈரோடு, நாமக்கல், சேலம், திருச்சிராப்பள்ளி, தருமபுரி, அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த மாவட்டங்கள். திருப்பத்தூர் இன்னைக்கு லீவ் வந்துச்சு. நம்ம நேற்றே வீடியோ போட்டிருந்தோம். ஏன்னா ஒரு மாவட்டமாச்சும் லீவ் வரணும். அதேமாதிரி திருப்பத்தூர் இன்னைக்கு லீவ் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 16 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நீங்கள் பொறுத்து இருந்து பார்த்துட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் டெலிகிராம் குரூப்பும் இருக்குது. உங்களுக்கு எதனா ஸ்கூல் லீவ் வந்துச்சுன்னா வீடியோ மேக் பண்ண முடியலனா அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம போஸ்ட்டாகவே போட்டுருவோம். உங்களுக்கு ஸ்கூல் லீவ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் மறக்காமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி ஸ்டூடெண்ட்ஸ்.